நண்பர்கள் அனைவருக்கும் சாரு டிடிஎஸின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய டிரைவ் பார்த்திங்கன்னா ஒரு 50 வாட்ஸ் ஆர்எம்எஸ் கொடுக்கக்கூடிய ஒரு 8 இன்ச்சு டிரைவு. நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு டிரைவ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸ் வந்து நம்மளோட சொந்த தயாரிப்பு. இந்த பாக்ஸோட மெட்டீரியல் வந்து MDFல தான் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் நம்ம வந்து அந்த ஃப்ரேமை வந்து ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அதே மாதிரி மேலே வந்து இந்த மெல்லிசான அந்த கிளாத் இருக்குது. அதனால் வந்து சவுண்டு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாத உள்ளே இருக்கிறதும் நமக்கு ட்ரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அதே நேரத்தில் ஒரு மேலே வந்து ஒரு வலை இருக்குதுங்கிறது நமக்கு தெரியாது, ஆனால் அது மேலே வலை இருக்குது. அதே மாதிரி இந்த பாக்ஸில் வந்து நம்ம ஏசி கிளாத் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியலை வந்து மேலே வந்து கவர் மாதிரி பண்ணியிருக்கோம். மேலே வந்து அந்த ரெக்ஸின்லாம் ஒட்டுவாங்களோ அந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். இது நம்மளோட சொந்த தயாரிப்பு தான். அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா இந்த ஏர் ஹோல் வந்து 2 ஹோல் வச்சுருக்கோம். நல்லா அந்த அவுட்புட்டுக்கு வந்து நல்லா வெளியில் வந்து இந்த ஏர் வரும்பொழுது நல்லா ஓரளவுக்கு நல்ல பேஸ் வெளியில் நமக்கு கிடைக்குது. இது ஆடியோ டெஸ்ட் பண்ணியிருக்கோம். கேட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களோட கமெண்ட்டுகளை போடுங்க. அதேமாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம். ஆடியோ கேட்டு உங்களோட பின்னூட்டங்களை